இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை 84ஆம் சங்கீதம் அதனுடைய 5வது வசனம். உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். வேதத்திலே அநேகரை வேதம் பாக்கியவான்கள் என்று நமக்கு போதிப்பது உண்டு. ஆனால் இந்த வசனத்திலே இந்த நாளிலும் 2 காரியங்கள் செய்தால் நாம் பாக்கியவான்கள். ஒன்று, ஆண்டவரில் பலன் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள் நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் தேவனுடைய காரியங்களை வைத்து துதித்து ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவரில் பலன் கொள்ளுகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். 2வது, தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டவர்கள். ஒன்று, கர்த்தரில் பலன் கொள்ள வேண்டும். 2வது, தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழியை கை கொள்ள வேண்டும். இதுதான், நான் இந்த வழியில் தான் செல்ல போகிறேன் என்ற சரியான காரியத்தை தீர்மானித்து வாழ வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். இப்படிப்பட்ட காரியங்களை நாமும் செய்வோம், பாக்கியவான்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.